ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல் வில்லேஜ் ஃபன். நம்ம பார்த்தீங்கன்னா சிவகாசிலேருந்து பட்டாசு ஆர்டர் பண்ணியிருந்தோம். வாவ், பாண்டியன்ஸோட வானவெடி 7 ஷாட், ஸ்டார்வெலோட வாட்டர் குயின். அடுத்து பார்த்தீங்கன்னா 25 ஷாட், 25 ஷாட் பார்த்தீங்கன்னா ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். இது ஒன்று வந்திருக்கு, மேஜிக் ஷோ. ஸோ கைஸ், இது பார்த்தீங்கன்னா வெடிச்சு பணம் மலையாக பொழியும் மேஜிக் ஷோன்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் ஃபார்ச்சூன் சங்கு சக்கரம், அவதார் பாம். அடுத்து அவதார் பாம் பார்த்தீங்கன்னா இது 2, இது அதை விட ரொம்ப பெரிய சைஸில் பேப்பர் பாம். கங்கா ஜமுனான்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் இருக்குது. டிஜிட்டல் பாம் பெரிய சைஸ் அணுகுண்டு ஒரு பாக்ஸ் இருக்குது. லட்சுமி வெடி, சுகர் கேன் ஜூஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு டின் வெரைட்டி. இது பற்ற வச்சா கோழி வந்து முட்டை போடுற மாதிரி இந்த பட்டாசு வரும். ஸ்டார்வெல் பிராண்டோட ஒரு பாப்கார்ன் பென்சில் ஒன்று வந்திருக்கு. ஸ்டார்வெல் பிராண்டோட 90 வாட்ஸ்ன்னு சொல்லிட்டு இது ஒரு பட்டாசு இருக்கு. கலர் ஸ்மோக் பென்சில் பெரிய சைஸ்ல ரொம்ப பெருசாவே இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ஹெலிகாப்டர். அடுத்து பாத்தீங்கன்னா பம்பரா ஸ்பின்னர் ஒரு பாக்ஸ் வந்திருக்கு. ராக்கெட் பம் ஒரு பாக்ஸ் இருக்கு. டிஸ்கோ ஷவர், இது ஒரு ஃபவுண்டைன் ஐட்டம். 4x4 வீல் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்வெல் பிராண்டோட